உங்களோட ஃபோனில் கால் ரெக்கார்டிங் பண்ணும்போது This call is now being recorded. அப்படின்னு வருது. அப்போ நான் சொல்கிற இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபோனில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் போயிட்டு ஆப்ஸ்க்கு போய்க்கோங்க. ஆப்ஸில் வந்து லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆல்டர்னேட் ஃபோன் கான்டாக்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே செட் நவ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. செட் நவ் பண்ணோடனே வந்துட்டு டிஃபால்ட் டைலர் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரூ கலரோட டைலர், அதுக்கப்புறம் கூகுளோட டைலர் இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கிறது வந்துட்டு கூகுளோட டைலரில் இருப்பீங்க. அதை வந்துட்டு சிஸ்டம் டிஃபால்ட்டுக்கு மாற்றிடுங்க. சிஸ்டம் டிஃபால்ட்டுக்கு மாற்றினே உங்களோட ஃபோனோட டிஃபால்ட் டைலருக்கு வந்துட்டு மாறிடுவீங்க. அப்புறம் இந்த பிரச்சனைலாம் இருக்காது. அப்புறம் என்ன வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கும் பண்ணிக்கோங்க. வர்றேன், திரும்ப வர்றேன்.